Vanakkam, welcome to your YouTube channel. I am Dr. Moti Narayanan, Medical Director at Sonologist Diagnostic Center, and today we are proud to have with us Dr. Varun Kumar, ENT surgeon, Medical Director of Scope ENT Center Chennai, and Assistant Professor in Venkateshwara Medcity. And today we will discuss a few words regarding snoring and sleep apnea. ஸ்னோரிங் என்பது குரட்டைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக மக்களிடையே ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்குது. யாருன்னா ஒருத்தர் குரட்டை விட்டு தூங்கும்போதோ அவர் நல்ல ஒரு உறக்கம் இருக்குது, ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கார், அந்த மாதிரி ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்குது. அது மட்டும் தவறு. ஆக்சுவலாக ஸ்னோரிங் மேபி அன் வார்னிங் சைன் ஆஃப் அன் அண்டர்லைங் டிசீஸ் கால்ட் ஸ்லீப் ஆப்னியா. ஸோ இந்த ஸ்னோரிங் எதனால் வருது, என்ன காரணங்களால வருது, அதுக்கு என்ன மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, சிபாப் சொல்லுவாங்க, அது பற்றி மோர் விளக்கங்கள். அப்புறமா அந்த ஸ்னோரிங்க்கு என்னெல்லாம் சர்ஜிக்கல் ரெமெடிஸ் இருக்குது, இது பற்றி மோர் டீட்டெயில்ஸ் நம்ம டாக்டர் பேச வந்திருக்காரு. மோரோவர் ஸ்லீப் ஆப்னினால என்னென்னலாம் சிஸ்டமிக் ஹெல்னஸ் வரும். ஸோ இட்ஸ் லீட்ஸ் டு மெட்டபாலிக் டிசீசஸ் லைக் டயபெட்டிஸ் அண்ட் ஹார்ட் டிசீசஸ், ஈவன் அரித்மியாஸ் வரலாம், டிப்ரெஷன்ஸ் வரலாம், சம்டைம் ரேராக ஒபிசிட்டி வரலாம். இதை பற்றி மோர் டீட்டெயில்ஸ் நம்ம டாக்டர் வருண் will discuss with you and welcome Dr. Varun. அனைவருக்கும் வணக்கம். தேங்க்யூ மோதி நாராயணன் சார் ஃபார் அ ப்ரீஃப் இன்ட்ரடக்ஷன். நான் உங்கள் டாக்டர் வருண்குமார் ஜே, ஸ்கோப் ENT கிளினிக்கோட ஓனர். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான தலைப்பு. ஸோ எல்லார் வீட்லேயும் வர சண்டை கொரட்டை விட்டுறது. ஸோ கொரட்டைக்கு இன்னொரு பேர் ஸ்னோரிங் சொல்லுவோம். ஸோ இது வெறும் கொரட்டையாக இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளமே இல்லை, வீட்டில் சண்டையோடு நிப்பாட்டிடும். பட் கொரட்டையோட OSAன்னு சொல்லப்படுற அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லப்படுற நோய் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ எனக்கு ஸ்னோரிங் இருக்கா இல்லை OSA இருக்கா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு முக்கியமானது, எல்லாருக்கும் வீட்டில் என்ன ப்ராப்ளம் அப்படி வருதுன்னா, நைட்டு தூங்கும் போது ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃப் யாராவது கொரட்டை விட்டுட்டே இருக்காங்க, அதனால் ஒய்ஃபுக்கோ ஹஸ்பண்டுக்கோ தூக்கம் சரியாக வரல அப்படின்றாங்க. பட் நல்லா தூங்குறாங்கன்னு சொல்லப்படுறது கொரட்டை விட்டால் நல்லா தூக்கம் வருதுன்னு சொல்கிறாங்க. பட் அதுதான் இல்லை, அது எல்லாமே மித்து. ஸோ என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம அனாட்டமின்னு சொல்லப்படுற கொஞ்சம் நம்ம உறுப்புகளை பற்றி தெரிஞ்சுப்போம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது மூக்கு. ஸோ மூக்குக்கு பின்பகுதி இது வாய்க்கு பின்பகுதி, இது நாக்கு. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, படுக்கும்போது யூஸ்வலாக நார்மலாக மூக்கிலேருந்து காற்று இப்படி நுரையீரலுக்கு போகும், வாயிலேருந்து சாப்பாடு இப்படி உணவு குழாய்க்கு போகும். ஸோ இப்போ இதுவே நம்ம படுக்கிறோம் அப்படின்னா இப்படி போகும். ஸோ என்ன ஆகும்னா, படுக்கும்போது எல்லாருக்குமே நாக்கோட பின்பகுதி போய் இப்படி அடைக்கும். இது எல்லாருக்குமே இல்லை, தசைகள் வீக்னஸ் இருக்குது, இல்லை குடிக்கிறாங்க, இல்லை ஓவராக எக்ஸாஸ்டிவாக வேலை செய்கிறாங்க அப்படின்னா மசில்ஸ் எல்லாமே டயர்ட் ஆகிடும். ஸோ அப்போ அந்த தசைகள் பின்னாடி போய் விழும்போது இந்த மூக்கு வழியாக போகிற காற்று நுரையீரலுக்கு காம்ப்ரமைஸ் ஆகும், அதாவது சரியாக போகாது. ஸோ இது எல்லாருக்குமே இருக்கும். இந்த டயர்டாக வரவங்க, குடிச்சிட்டு படுக்கிறவங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த தசை பின்னாடி போகும். ஸோ இப்போ யூஸ்வலாக இந்த மாதிரி இல்லாமல் என்ன ஆகும் அப்படின்னா, மூக்கில் இருந்து ஏதாவது அடைப்பு இருக்குது, இல்லை மூக்குக்கு பின்னாடி டான்சில் மாதிரியே சொல்லப்படுற அடினாய்ட்ஸ் குழந்தைங்களுக்கு ரொம்ப காமன், இல்லை இங்கே டான்சில்ஸ் அதான் இருக்குது, இல்லை நாக்கு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா படுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த தசைகள் இங்கே அழுத்தப்படுது. இதனால் மூக்கில் இருந்தோ வாயில் இருந்தோ காற்று நுரையீரலுக்கு சரியாக போகிறது இல்லை. ஸோ இப்போ படுக்கும் போது எல்லாருக்குமே இந்த தசைகள் பின் வாங்காமல் இருந்தது அப்படின்னா நுரையீரலுக்கு காற்று நல்லா போகும். இப்போ இதுவே இந்த தசைகள்னால அடைப்பு இருக்குன்ற பட்சத்தில் என்ன ஆகும்னா, நுரையீரலுக்கு சரியாக காற்று போகாது, அதனால் ஆக்சிஜனேஷன் சொல்லப்படுறது சரியாக நடக்காது. இப்போ நம்ம கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா கையில் பல்ஸ் ஆக்சிமீட்டர்னு ஒன்று வச்சிருந்தோம், ஆக்சிஜன் எவ்வளோ இருக்குது, சேச்சுரேஷன் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ இதே மாதிரி தூக்கத்துலேயும் 95% இல்லை 94% மேலே இருக்கணும். இப்போ இந்த தசைகள் அழுத்தப்படுறதுனால நுரையீரலுக்கு காற்று சரியாக போகாமல் நுரையீரலில் கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச் நடக்காது. ஸோ ஆக்சிஜன்றது உடம்புல குறைய வரும். ஸோ என்ன பண்ணுவாங்க, தூங்கிட்டே இருப்பாங்க, கொரட்டை விட்டுட்டே இருப்பாங்க. கொரட்டை எதனால் வருது, வாயை திறந்து தூங்குறாங்க, வாயில் தசைகள் லூஸாக இருக்குது, அதாவது நாக்குன்னு சொல்லப்படுற தசை லூஸாக இருக்கும் போது வாய் வழியாக காற்று போகும்போது தசைகள் ஆடுது, அதுதான் கொரட்டையாக வருது. பட் இதுவே அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லப்படுறது என்னென்னா, அப்ஸ்ட்ரக்ஷன்னா இங்கே நெருக்கமாக இருக்குது, அங்கே காற்று சரியாக போகாதனால ஆக்சிஜன் உடம்புல குறையுது. இது 94% கீழே குறைஞ்சிருச்சு அப்படின்னா
மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கத்தில் கொரட்டை விட்டுட்டே டக்குன்னு ஏந்திரிச்சு திரும்பியும் தூங்குவாங்க அவங்களுக்கு அறியாமையே. இல்லை இதனால் என்ன ஆகும்னா எத்தனை வாட்டி ஏந்திரிக்கிறாங்களோ காலையில் ஏந்திரிக்கும் போது டயர்டாகவே ஏந்திரிப்பாங்க, தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், வண்டி ஓட்டும் போது தூங்குவாங்க, படிக்கும் போது தூங்குவாங்க, டிவி பார்க்கும் போது தூங்குவாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க கொரட்டை விடுறாரே நல்லா தூங்கிட்டாங்க அப்படின்னு. அப்படி இல்லை கதை. இதை கொரட்டைனால தசைகள் அழுத்தப்படும் போது ஆக்சிஜன் குறையும் போது தூக்கம் சரியாக வராது. எத்தனை வாட்டி அவங்க தூக்கத்தில் ஏந்திரிக்கிறாங்களோ அவ்வளோ வாட்டி ஹார்மோன்ஸ் ஒன்று சுரக்குது, அது இருதயத்துக்கு பிரச்சனை பண்ணுது. ஸோ என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு பிபியாக வரும், அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக்ஸ் போகும். உடனே வராது, ஆஸ் டைம் கோஸ், அதாவது ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ. பட் இதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ரெண்டாவது உணவு முறை, சாப்பாடு டைமுக்கு சாப்பிட்றது, எடை குறைக்கிறது, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், குழிப்பழக்கம், சிகரெட்டை விடுறது, இதெல்லாமே பார்த்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் இருக்குது சார், ஆமாம் எனக்கு வந்து நைட்டு தூக்கம் நல்லா வரலை, காலையில் எழுந்திரிச்சா தூக்கமாக வருது, இதனால் என்னோடய டே டு டே ஆக்டிவிட்டீஸ் கஷ்டமாக இருக்குது, பைக் ஓட்டும் போது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உடனே ஒரு இஎன்டி சர்ஜனை வந்து பாருங்கள். என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நேசல் எக்ஸாமினேஷன், ஓரல் எக்ஸாமினேஷன் பார்ப்போம். அதாவது மூக்கு பகுதி, வாய் பகுதி ஏதாவது அடைப்பு இருக்கா, ஒன்று எண்டோஸ்கோப்பி வழியாக பார்க்கலாம், இல்லை சிடி ஸ்கேன் வழியாக பார்க்கலாம். அப்படி இதில் இருக்குன்ற பட்சத்தில் தூக்கத்தில் ஒரு ஸ்டடி பண்ணுவோம், அதாவது ஸ்லீப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ இசிஜி எப்படி எடுக்கிறோம், இருதயத்துக்கு சுருள் படும், அதே மாதிரி தூங்கும் போது கையில் 2-3 எலக்ட்ரோட்ஸ் வச்சுட்டு தூக்கத்தில் எத்தனை வாட்டி எந்திரிக்கிறீங்க, எத்தனை வாட்டி அசைவுகள் இருக்குது, எத்தனை கொரட்டை விடுறீங்க, எவ்வளோ ஆக்சிஜன் குறையுது, எல்லாமே டெஸ்ட் பண்ணுவோம். இது வீட்லேயும் பண்ணுவாங்க, இல்லை ஹாஸ்பிட்டல் செட்டப்லேயும் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் ஸ்லீப் ஸ்டடி. ஸ்லீப் ஸ்டடி பண்ணிவிட்டு சிடி ஸ்கேன், இந்த எண்டோஸ்கோபி ஃபைண்டிங்ஸை வச்சு உங்கள் தொண்டையிலேயோ மூக்கிலேயோ சதைகள் வளர்ந்துருக்கு இல்லை அடைப்பு இருக்குன்ற பட்சத்தில் நம்ம அது கரெக்டிவ் சர்ஜரி, அதாவது சர்ஜரி மூலியமாகவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சிபேப்னு சொல்லப்படுற மிஷின், அதாவது கொரோனா காலத்தில் டைட்டாக ஒரு மாஸ்க் வச்சு ஆக்சிஜன் கொடுத்துட்டு இருந்தாங்க, அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இன்கேஸ் அடைப்பு இருக்குன்ற பட்சத்தில் சிபேப் அவ்வளோவா எஃபெக்டிவாக இருக்காது. பட் கோல்ட் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா சிபேப் தான். இன்கேஸ் அடைப்பு இருக்குன்னா அதுக்கு ஆப்ரேட் பண்ணி சர்ஜரி பண்ணிக்கிட்டால் அந்த அடைப்பை ஃப்ரீ பண்ணிடலாம். ஸோ இது பண்ணுறதுனால என்ன பயன்னா உங்களோட இருதயத்தோட ப்ரெஷர் குறையும், ஹார்ட் ப்ரெஷரோட பாடி ப்ரெஷரும் குறையும். இது குறையிறனால உங்களோட லைஃப் ஸ்டைல் நல்லாயிருக்கும், உங்களுக்கு டயர்ட்னஸ் வராது. ஸோ இதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க என்ன பண்ணணும்னு. ஃபர்தராக உங்களுக்கு சர்ஜரி தேவையா இல்லை கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் சிபேப் உடைய போதுமானு உங்கள் மருத்துவர் சொல்வார். ஸோ இந்த ஸ்னோரிங் எல்லார் வீட்லேயும் பிரச்சனையாக இருக்குது. இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக சுதாரித்து ஒரு டாக்டர் கிட்ட போகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இதை பற்றி நான் இன்றைக்கி சொல்லணுன்னு இருந்தேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பேஜ் ஸ்கோப் இஎன்டி இருக்குது, யூடியூப் சேனல்லையும் இருக்குது. நீங்கள் நேராக கிளினிக்லேயும் வந்து பார்த்துக்கலாம். என்னோடய கிளினிக் ஸ்கோப் இஎன்டி கிளினிக் வில்லிவாக்கத்தில் இருக்குது. இதுக்கு மேலேயும் ஏதாவது டவுட்ஸ்னால் கீழே நம்பர் கொடுக்குறேன், இமெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாபிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் சீக்கிரம் சுதாரித்து ஒரு டாக்டரை பார்க்குறதுல நான் வந்து அட்வைஸ் பண்ணுறேன். ஸோ மேலும் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.